படத்துல காமிக்கிற எல்லா சினிமா ஹலோ அண்ட் வெல்கம் டு சினிமா எக்ஸ்பிரஸ். மை நேம் இஸ் ராம் வெங்கட் ஸ்ரீகா. இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறது மானாட படத்தோட சினிமாட்டோகிராஃபர் மிஸ்டர் ரிச்சர்ட் எம் நாதன். ஹலோ சார். ஹலோ, ஹவ் ஆர் யூ? குட். ஹவ் ஆர் யூ? ஐ அம் குட் ஆஸ் வெல். ஸோ மை ஃபர்ஸ்ட் க்வெஸ்சன் வுட் பி, மானாடுக்கு நீங்கள் மானாடு படத்துக்காக வெங்கட் பிரபு கூட கொலாபரேட் பண்ணுறீங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து அவர் உங்கள் கிட்ட வந்து நேரேட் பண்ணாரா இல்லை ஸ்கிரிப்ட் பவுன் ஸ்கிரிப்ட் கொடுத்துட்டாரா, அண்ட் உங்கள் ஃபர்ஸ்ட் ரியாக்ஷன் என்ன? Our, he invited me to his office. He gave 2 hours, 10 minutes complete narration. Okay. The script line and such, the ellame our narration le sonna. There was no alteration which went after the shoot. Okay. And the 2 hour, 10 minutes le, the entire script oda intensity romala ponjichu. I was really surprised and shocked, like how am I going to handle this level kind of script undichu. Right. Even the day before the release, I had a doubt whether will it be ellarkum puriyuma dnc la vandu ena as a cameraman myself la avara shoot panni murichi edit panni paatha enakku romba kashtama irukku adu thirupi rendu moonu mura paaka vendiyadhu irukku appo dhaan puriyudhu so dnc la eppadi puriyuna doubt irundhuchu the script was so complex adu ena avaru narration kudukkum bodhu romba theliva irundhar adhanaala dhaan indhu indha mari oru highly complicated script vandu romba easy ah reach panni irukkiradhu kaaranam vandu avarudaiya February 2020 la shoot poradhukku oru naal munadi neenga oru tweet potirundinga that you are reading the script, rereading the script and prepping and solli. I'm sure indha padathula idhu oru complex ana padama irundhirukum shoot pandradhukku because locations la oru repeat aayi nadakkira vishayanga. Prep pathi enak sollunga. Shoot poradhukku munadi in fact na indha padathukulla varadhukku munadi neriya prep already poyirundhuchu. Okay. This project was there for almost like 3.5 years nenaikiren. ஓகே. நான் வந்து 1.5 இயர்ஸ் தான் உள்ள இருக்கேன். 1.5 to 2 இயர்ஸ் நான் இருக்கேன். அதுக்கு முன்னாடி ஒரு 1 இயர்க்கு முன்னாடி இந்த வேலை ஆரம்பிச்சு போயிருக்கு. தே கான் அந்த ஏர்போர்ட்டுக்கு அந்த ஃபைட் சீக்வன்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு மட்டும் அந்த டீம் வந்து பெங்களூர் போயிருந்துருக்காங்க, மலேசியா போயிருந்துருக்காங்க, ஸ்ரீலங்கா போயிருந்துருக்காங்க. அதுக்கப்புறம் நான் வந்ததுக்கு பிறகு வந்து மால்டீவ்ஸ். ஓகே. இது அந்த ஏர்போர்ட்டோட ரன்வே காக ரன்வே அந்த ஃபைட் ஸ்டார்ட் பண்ண ஈஸி process. நம்ம ஊரு ஏவியேஷன் ரூல்ஸ் ஆர் லைக் வெரி டஃப். Not like Hollywood marine flight la they very strict about it. So adha nariya and mari vishayathukku the locations were highly complicated. You are supposed to shoot inside the airport, right, the runway, the flight, ellame bayagara complication. So adukku romba periya prep poochi illa maarite irundhuchu. In fact engalla suttittu we went to Malaysia, Maldives, end of the day we shot in Bangalore. Osoor la irukkira or 6.5 shoot pannom. ஸோ ஆல்ரெடி வெங்கட் பிரபு நீங்கள் கொடுத்த ஆன்சர் வந்து என்னோடய அடுத்த க்வெஸ்சனுக்கு அப்படியே செக்வே கொடுத்துச்சு. வெங்கட் பிரபு சொல்லியிருந்தார் இன்டர்வியூவில் ஒரு குறிப்பிட்ட நாள் ரன்வேல தேவைப்பட்டது, ஆனால் 2 நாள் தான் உங்களுக்கு பெர்மிஷன் கிடச்சிது, அதில் ஹாஃப் டே வந்து செட்டிங்க்கு போயிடுச்சு. ஸோ யூ ஆர் லெஃப்ட் வித் 1.5 டே டு ஷூட். படத்தில் காமிக்கிற எல்லா சினிமா அந்த 1.5 டேல ஷூட் பண்ணதா, ஏர்போர்ட் ரன்வே சீக்வன்சஸ் எல்லாமே? ஏர்போர்ட் ரன்வே அண்ட் தி இன்டீரியர். ஓ காட், 1.5 டேல எவ்வளோ ஷார்ட்ஸ் இருந்திருக்கும்? I don't remember ge, but it was plenty. Adu motta enak sure ah theriyum. I still remember. And we did not shoot first day vandu we started the shoot somewhere around 11 o'clock, I guess. Na flight var vera vera edathula irundhuchu. Adu pakkathula oru air force oda flight background la inge irundhuchu. Air force department said you are not supposed to shoot here. Why na? You will show our flight in the frame nu solranga. Sir adha varey varadhu, naangale alichiruvom adha. No, we cannot transfer. We won't let you shoot here solitaanga. Just to take the flight and the nikkira edathil irundhu adha vandu adu car mari takkala odidittu varum kondu vandu pakkathula oru edathila nippadrathukku it took us almost 2.5 hours. Wow. So 11 o'clock start panni 10 o'clock mudichitom, second day aarambichi 10 o'clock mudichitom, and we were like running like anything. Right, romba surprising ah irukku ena like ipo na marubadi kekkuren because it's kind of unbelievable. இன்டீரியரில் சிம்பு போய் உட்கார்றது, அவர் டைமில் பார்க்கும்போது ஏந்திருக்கிறது, அதெல்லாம் இன்டீரியர் ஃப்ளைட்டுக்குள்ளே எடுத்தது. எக்ஸ்டீரியர்னா வெளில வர்றது, அந்த கண்ணாடி உள்ளது, ஸ்டார்டிங் ரைட் ஃப்ரம் இன்ட்ரடக்ஷன் வேற ஒரு ஃப்ளைட் இறங்கி உள்ள வரலாம். ஆமாம், ஃப்ளைட் தான்.
இறங்குவார் திருப்பி அதே ஃபீல்ட்ல ஏறுவார் உள்ள போவார் திருப்பி ரன்வேல போவார் எல்லாமே எஸ் ஜே சூர்யா வந்து போலீஸை நிப்பாட்டுறது ரன்வே அது எல்லாமே ஒன் அண்ட் ஹாஃப் டே இல்லையா வாவ் எவ்வளவு எவ்வளவு ஹவர்ஸ் வர்க் பண்ணிருப்பீங்க அது ஃபர்ஸ்ட் டே வி ஸ்டார்ட் அட் 11 o'clock வி ஷாட் டில் 10:30 இன் தி நைட் செகண்ட் டே கொஞ்சம் ஏர்லியர் ஆரம்பிச்சோம் பிகாஸ் ஓகே வி வி வேர் யூஸ்ட் டு தட் லொகேஷன் செகண்ட் டே ஐ பிலீவ் 7:30 8 o'clock வி ஸ்டார்டட் and 12 o'clock I think night we completed wow there's no other option in fact imagine that 10:30 ke pilot vandu sir you have half an hour I'm taking the flight sonta avargitta romba kenji undi action panunga sonna idu short till 12 வெரி இன்ட்ரெஸ்டிங் ஸோ மாநாடு பொறுத்த வரைக்கும் மறுபடி குறிப்பிட்ட லொக்கேஷன்ஸில் நடக்கிற கதை எல்லா லொக்கேஷன்ஸுமே ஒரு கலர் பேலே யூஸ் பண்ணியிருப்பீங்க ஃபார் இன்ஸ்டன்ஸ் நைட்டில் நடக்கிற அந்த மேரேஜ் ஹாலில் போய் ஒரு சண்டை போடுற சீனில் வந்து ஒரு ப்ளூஷான டிண்ட் இருக்கும் மோஸ்ட்லி ப்ளூஷ் டிண்ட் இருக்கும் எஸ்ஜே சூர்யா வந்து ஃபர்ஸ்ட் டைம் சிம்பு அவர்களுக்கு வார்ன் பண்ணி அந்த 5-4-3-2-1 அந்த கவுண்ட் டவுன் சீனில் அவர் மேலே ஒரு ஆரஞ்சிஷ் வார்ம் லைட் அப்படியே வைஜி மகேந்திரனுக்கும் எஸ்ஜே சூர்யாக்கும் நடக்கிற அந்த கான்வர்சேஷன் இருக்கும் இல்லையா வந்தா சுட்டம் அதில் ஒரு ஈவினிங் நடக்கல ஒரு லைட் இருக்கும் கலர் பேலட்லாம் எப்படி சூஸ் பண்ணீங்க The palette palette was very simple. You know, the costumes were not, it was all repetitive. ரெண்டு மூணு காஸ்டியூம்ஸ் வந்து பெரிய டிஃபரன்ஸ் எல்லாமே வருது. So, color palette வந்து ஜெனரலா நீங்க காஸ்டியூம்ஸ் பொறுத்து தான் சூஸ் பண்ணுவீங்களா எப்பவுமே? Not necessarily. Actually, costume வந்து we discussed with the stylist. ஓரளவுக்கு அதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் I had a vision before shooting the film. I had a vision like how this is going to end up. அப்படி சொல்லிட்டு ஒரு விஷயம் இருந்துச்சு. And after the shoot, I sat with my colorist. My colorist from Mr. Ranga from IGN. Okay. A very sensible person. Okay. I sat with him, ஒரு அஞ்சு ஆறு லுக் எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஐ ended up, I believed that this would work. The blue. Right, ஆமா. And it was not just blue. மொத்தமா ப்ளூ அப்ளை பண்ணிருக்காரு ஷேடோஸ்ல மட்டும் ப்ளூ பாப்பீங்க இங்க எல்லாம் பிளாக்ஸ் இருக்கும் அதெல்லாம் ஒரு ப்ளூ மிக்ஸ் ஆகி ஒரு மாதிரி பண்ணாரு ப்ராக்ட் அவுட் ரிலீவ் கடைசி மேக்கிங் வீடியோவில் ஸ்டோரி போர்டெலாம் போட்டு காமிச்சு ப்ளீஸ் எக்ஸ்பிளைன் அபவுட் ஸ்டோரி போர்டு ப்ராசஸ் பிகாஸ் இந்தியாவில் வந்து பெருசாக யாருமே ஸ்டோரி போர்டிங் யூஸ் பண்ணுறதில்லை மேக்ஸிமம் ஷார்ட் டிவிஷன் மட்டும் கிளியராக பண்ணிடுவாங்க நீங்கள் இதுக்கு முன்னாடி ஸ்டோரி போர்டெலாம் பண்ணியிருக்கீங்களா இதுக்கு முன்னாடி படங்களுக்கு ஸ்ட்ராங்லி பிலீவ் இன் ஸ்டோரி போர்டுங்க கோமாளி முன்னாடி படம் வந்து ஹேட் அ ஃபிளட் சீக்வென்ஸ் அது வித்தவுட் த ஸ்டோரி போர்ட் தட் சீக்வென்ஸ் இட் வாசன் பாசிபிள் அட் ஆல் அது ஸ்டோரி போர்ட் பண்ணதுனால தான் அது அவ்வளோ இதுவாக இருந்துச்சு கம்ஃபர்டபுளாக பண்ண முடிஞ்சிச்சு ஸோ ஸ்டோரி போர்ட் வில் ரெடியூஸ் யுவர் ஷூட்டிங் டைம் லைக் எனி திங் அதுதான் ப்ரெப் நீங்கள் ஸ்டோரி போர்ட் பட் முன்னாடிலாம் என்ன பண்ணிட்டு இருப்பாங்கன்னா நம்ம ஹாலிவுட்ல வந்து ஸ்டோரி போர்டை முதல்ல போடுவாங்க அதுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரி செட் கிரியேட் பண்ணுவாங்க டைரக்டர் என்ன வேணா விஜுவலைஸ் பண்ணலாம் எல்லாமே நடக்கும் இந்தியா அதை மீறியுமே ஒன்று நடக்கும் ஸ்டோரி போர்ட்லாம் முடிச்சதுக்கப்புறம் சார் அந்த வீடு எனக்கு அவைலபிள் இல்லையான்னு சொல்லுவாங்க நம்ம வீட்டில் நாங்கள் நிறைய அதெல்லாம் நடந்திருக்கேன் எனக்கு அதுக்கப்புறம் நம்ம திரும்பி டென்ஷனாகி வேறு வீடை தேடி அதுக்கு ஒரு ஸ்டோரி போர்ட் பண்ணுற மாதிரிலாம் இருக்கும் ஸோ இந்த இந்த மாநாடு போர்ஷன் வந்து மாநாடு போர்ஷன் மட்டும்தான் ஸ்டோரி போர்ட் பண்ணாருங்க ஓகே மாநாடு மட்டும்தான் அந்த கூட்டத்தில் பிகாஸ் இட் வாஸ் ஹைலி காம்ப்ளிகேட்டட் அண்ட் பிஃபோர் த கோவிட் எங்களுடைய பிளான் ஃபஸ்ட்டு ஷூட் திஸ் ஃபில் ஃபார் ஆல்மோஸ்ட் 90 days நான் கதை சொல்லி முடிச்சோன்னு கேட்டேன் முதல் கேள்வி சார் எத்தனை நாள் ஷூட் பண்ண போகிறேன் ஐ குட் ரியலைஸ் இன் தி காம்ப்ளிகேஷன் ஆஃப் த ஸ்கிரிப்ட் ஒரு 80-90 சார் 90 வரைக்கும் போகலாம் ஒரு 80-90 முடிக்கலாம் வச்சிருக்கேன்னு சொன்னாலே நல்லா கம்ஃபர்டபுளாக ஷூட் போச்சு ஒரு 13 days தென் வி ஹேட் அவர் ஃபர்ஸ்ட் வேவ் கோவிட் முடிச்சதுக்கப்புறம் திருப்பி ப்ரொடியூசர் மீட்டிங்லாம் போட்டு தி செட் 75-80 அதுதான் மேக்ஸிமம் போக முடியும்னாங்க பரவாயில்ல நான் அதுக்கு ப்ரொசீட் பண்ணோம் அகெயின் செகண்ட் வேவ் வந்துச்சு திருப்பி வி ஹேட் அனதர் மீட்டிங் ப்ரொடியூசர் செட் 65 days ஸோ 90 பிகேம் 65 ஸோ 65 நாங்கள் 67 days முடித்தோம் என்டையர்லி அந்த எந்த போர்ஷன்லாம் ஸோ மாநாடு ஒரிஜினல் பிளான் வாஸ் டு ஷூட் ஃபார் 15 days ஓகே ப்ரொடியூசர் வந்து சொல்கிறாரு 7 முடிக்கணுன்றார் 15 பிளான் பண்ணது ஈவன் 15/2 ஷுட் பி 7.5 நாட் 7 ஸோ 7 ஆயிடுச்சு இப்போ 7 நீங்கள் 15 ஒர்க் பண்ணணும்னா அதனால வி டிசைடட் ஓகே வில் கோ வித் ஸ்டோரி போர்ட் ஜஸ்ட் எனக்கு வந்து இல்லை நான் ஸ்டோரி போர்ட்லன்னா ரொம்ப பேனிக் ஆயிடுறேன் இந்த மாதிரி காம்ப்ளிகேட்டட் சுச்சுவேஷன்ஸ்லாம் ஸோ ஸ்டோரி போர்டெல்லாம் போட்டதுக்கு அப்புறம் தான் தெளிவான ஒரு இதில் இப்போ கார் எங்கே இருக்கும் ஹீரோ எங்கே என்ட்ரு ஆனோம் ஆர்ட் டைரக்டர் எந்த இடத்துல என்ட்ரன்ஸ் வைக்கணும் ஸ்டேஜ் எங்கே இருக்கணும் ஸ்டேஜுக்கு இவருக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கணும் இது எல்லாமே ரொம்ப தெளிவாக தெரியும் உங்களுக்கு இந்த பிளான்லாம் பண்ணலாம்
ஸோ அதை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இட் வாஸ் நாட் தட் வி ஷாட் வித் என்டையர் க்ரௌட் ஆல் த டே ஓகே ஆல் டேஸ் ஃபர்ஸ்ட் டே வந்து ஒரே ஒரு நாள் மட்டும்தான் நான் ஷாட் வித் என்டையர் க்ரௌட் 1500 ரெஸ்ட் ஆஃப் த டே இட் வாஸ் லைக் 300-400 தான் இருப்பாங்க 300-400 பார்க்கும்போது ஃபுல்லாக ஒரு இருக்கும் அதை கரெக்டாக பிளான் பண்ணி ஆல் தீஸ் ஒர்க் அவுட் ஒன்லி பிகாஸ் ஆஃப் ஸ்டோரி போர்ட் அதை ரொம்ப பிளான் பண்ணியிருந்தாலும் ஓகே இந்த க்ளோஸ் அப்க்கு இவ்வளோ தான் வித் திஸ் வைட் வுட் பி யுவர் ஃப்ரேம் உங்களுக்கு நல்லா தெரியும் அதுக்கு மட்டும் நீங்கள் ஆள் வச்சுருப்பீங்க ஸோ யூ வுட் பி கட்டிங் காஸ்ட் ஷூட்டிங் வுட் பி வெரி ஃபாஸ்ட் யூ நோ ஹவு மெனி கேமராஸ் டு ஹையர் எவ்ரி திங் இஸ் ப்ரீ பிளான்ட் எவ்வளோ கேமராஸ் ஹையர் பண்ணியிருப்பீங்க மாநாடு மாநாடு போர்ஷன் இட் வாஸ் த்ரீ கேமரா செட் ப்ளஸ் அண்ட் ட்ரோன் ஜென்ரலாகவே ஒரு படத்தை குரோனாலஜிக்கலா ஷூட் பண்ண மாட்டீங்க எஸ்பெஷலி இந்த மாதிரி ஒரு படத்தை வந்து குரோனாலஜிக்கல் இதுக்கு ஒரு குரோனாலஜியானே கிடையாது இதுக்கு ஸோ ஜென்ரலா ஒரு சேலஞ்ச் என்னன்னா சினிமாட்டோகிராஃபர்ஸ்க்கு லைட்டிங்கை மேட்ச் பண்ணுறது நீங்கள் ஆல்ரெடி உங்களது ஒரு இன்டர்வியூ பார்த்துருந்தேன் அதில் நீங்கள் சொன்னீங்க தட் வென் யூ ஒர்க்கிங் வித் கேவி மிஸ்டர் கேவி ஆனந்த் நீங்கள் சிவாஜி படத்துக்கு ஈவினிங் ஷூட் பண்ண சீன்ஸ்லாம் ஆஃப்டர்நூன் 12 o'clock ஆஃப்டர்நூன் நடக்கிற சீன்ஸ் மாதிரிலாம் மேட்ச் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி இப்போ நீங்கள் மாநாடு பற்றி சொன்னீங்க அந்த சீக்வன்சஸ்லாம் 7 days ஷூட் பண்ணது ஆனால் சில பேரை வச்சுக்கிட்டு ஒரு நாள் தான் ஷூட் பண்ணியிருக்கோம் ப்ளஸ் இந்த குரோனாலஜி நிறைய வாட்டி லூப் ஆகிட்டுருக்கோம் ஸோ மேட்ச் பண்ணுறது அந்த லைட்டிங் செட் பண்ணுறது பிகாஸ் நீங்கள் சொன்ன மாதிரி 67 days ஷூட் பண்ணியிருக்கீங்க இல்லையா அந்த லைட்டிங் கன்சிஸ்டன்சியை மெயின்டைன் பண்ணுறது அதெல்லாம் எப்படி பண்ணுவீங்க முன்னாடியே ப்ரிப்பேர் ஆகிடணும் என்னெல்லாம் அங்கே அங்கே வந்து வாட் கேன் கோ ராங் உங்களுக்கு முதலே தெரிஞ்சிச்சுன்னா இட்ஸ் ஈஸி ஃபார் யூ டு ஹேண்டில் திங்ஸ் நீங்கள் அங்கே போய் வந்து இப்போ சேலஞ்சஸை மீட் பண்ணக்கூடாது அதுதான் எல்லா படத்துலையும் வர பிரச்சனை நம்ம அங்கே போய் சேலஞ்ச் வந்து எல்லா முறையும் நம்மளால ஓவர் கம் பண்ண முடியாது தெரியும் But that's all cinematography is all about. Okay. You have to, அதுதான் நம்மளோட வேலை இல்லை டாப் லைட்டையும் ஈவினிங் லைட்டையும் நீங்கள் தெரியாத மாதிரி மேட்ச் பண்ணுறது தான் அண்ட் அதுக்கு வந்து இட் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸும் உங்களோட பிளானிங்கும் ஹெல்ப் பண்ணும் எக்ஸாம் ஏதாச்சும் எனக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல முடியுமா ஷூட்டுக்கு போயிட்டு லாஸ்ட் மூமெண்ட்ல ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு அதை நீங்கள் சால்வ் பண்ணி பண்ணது அது மாநாட்டில் எக்கச்சக்கம் சொல்லுங்க ஒரு ரெண்டு மூணு சுவாரஸ்யம் கோவிட் வந்து எல்லாமே இது இஷ்டத்துக்கு நடக்கும் அது வந்து நம்ம கண்ட்ரோல்ல இருக்காது ஈவன் ஸ்பைட் ஆஃப் ஆல் திஸ் பிளானிங் என்ன வேணாலும் எது வேணாலும் நடக்கும் பிகாஸ் அந்த இந்த ஐ ஸ்டில் ரிமெம்பர் ரெண்டு சீன்ஸ் ஒன்று வந்து அந்த காஃபி ஷாப்ல ஒரு சீன் இருக்கும் ஆக்சுவலி இது ஒரிஜினல் காஃபி ஷாப் scene was the first day shoot of the film. Oh, okay. So I had every equipment available. I had ample time. 2 days, ரொம்ப ரிலாக்ஸ்டாக ரொம்ப அழகாக ஷூட் பண்ணாங்க சீக்வன்ஸை ஓகே சிம்பு வந்து அப்புறம் பழைய சிம்பு வந்தார் ஆமாம் கொஞ்சம் வெயிட் லாஸ்க்கு முன்னாடி அப்புறம் வெயிட் லாஸ் பண்ணிட்டு வந்தார் அந்த சீனை ரீஷூட் பண்ணோம் ஓகே அந்த இடம் அவைலபிலிட்டி இல்லை அந்த காம்ப்ளிகேஷன்ஸில் அன்னைக்கு காலையில் தான் நான் லொக்கேஷனே போகிறேன் திஸ் இஸ் லொக்கேஷன் வி நீட் ஷூட் ஏன்னு சொல்கிறாங்க அதை அதை ஹேண்டில் பண்ணுறது வாஸ் பிக்கஸ்ட் சேலஞ்ச் அண்ட் அந்த அந்த காஃபி ஷாப் வாஸ் ஹெட் ஆன் டிடிகே ரோட்டில் இருக்குது ஓகே அவ்வளோ பெரிய பிஸி ரோட்டில் ஒரு காஃபி ஷாப் எங்கே வெளியே ஸ்கஃபோல்டிங் போட்டு லைட் பண்ண முடியும் அதெல்லாம் பெரிய காம்ப்ளிகேஷனாக இருந்துச்சு அப்புறம் எஸ்ஏஸ்வரியா வந்து இவரை மீட் பண்ணுவார் வைஜி மகேந்திரன் பார்த்து அந்த வந்தான் சொல்லிட்டு சீன் இருக்கும் அதுவும் அன்றைக்கி தான் நான் போகிறேன் இந்த வீட்டுக்கு அன்றைக்கி காலையில் தான் போய் பார்க்குறேன் தட்ஸ் அப் இட் வொர்க்ஸ் சம்டைம்ஸ் யூ கான்ட் ஹெல்ப் இதுதான் அங்கே ஷூட் பண்ண போகிறோம் ஸோ அங்கே ஒரு விண்டோ இருக்குது வேறு எதுவுமே இல்லைங்க வேற ஒரு இடத்துல இந்த டைனிங் டேபிள் இங்கே போட்டு அதுக்கப்புறம் ஆஸ்ட் ஃபார் பிளாக் கிளாத்ஸ் எல்லாம் போய் கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் பண்ணி ஐ டி நாட் டூ வாட் டு டூ அந்த சீன் வந்து ரொம்ப ரொம்ப இட் வாஸ் ரொம்ப அமைச்சுரிஷாக இருக்கும் அப்படியே போயிடுதான் ஸோ நீங்கள் கேட்டிங்களா இந்த ஆரஞ்ச் லைட் ஆம்பர் லைட் வரும் ஐ டிசைடட் தேர் லைக் ஓகே இது அப்படியே எடுத்தால் இது ரொம்ப ஆவரேஜாக ரொம்ப நார்மலாக ஆகிடும் ஏன்னா நானுமே ரெடி ஆகலை பிகாஸ் ஐ வாஸ் நாட் ப்ரிப்பேர்ட் டு ஹேண்டில் சச் சிச்சுவேஷன்ஸ் ஐ டிசைடட் ஓகே லெட் மீ திங்க் தட் ஓகே ஒரு சன் இப்போ தான் ரைஸ் ஆகிருக்கு ஒரு ஆரஞ்ச் லைட் உள்ளே வருது அதை மெயின்டைன் பண்ணிப்போம் ஃபுல்லாக பிளாக் கலர் போட்டு கம்ப்ளீட்டாக பேக்ரவுண்ட்லாம் டார்க் பண்ணி ஒரு ஹெவி லைட்டை போட்டு அதில் ஒரு ஆம்பர் ஃபில்டர் போட்டு மெயின்டைன் ஒர்க் வெல் எஸ்எஸ்ஐ வந்து சொல்லும்போது சார் செம்மையாக ப்ரெஸ் பண்ணிங்க சார் லைட்டிங் சூப்பராக இருக்கு சார் சார் ஆரஞ்ச் லைட் ஆஃப் பண்ண வச்சுக்கோங்களேன் நீங்கள் சொல்ல மாட்டேங்குது வேறு மாதிரி இருந்துருக்கோம் இல்லை அது ஆக்சுவலாக நல்லா இருந்தது பிகாஸ் அது ஒரு
ஜஸ்ட் பிஃபோர் மாநாடு வந்து நைட்டில் நடக்குது இல்லையா, ஸோ இது வந்து ஈவினிங்கில் நடக்கிற அதுக்கான ஒரு லீடப்பாக நல்லா இருந்தது. ஈவினிங் டைமில் நடக்கிற மாதிரி தட் வாஸ் குட். ஸோ இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி சில சீன்ஸ் வந்து எஸ்பெஷலி இந்த மெஹர்ஜெயிலா சாங்காக இருக்கட்டும், இல்லை அந்த ரோட்டில் ஃபஸ்ட் டைம் சிம்பு அண்ட் எஸ்ஜே சூர்யா மீட் பண்ண சீன்ஸாக இருக்கட்டும், அதெல்லாமே லாக்டவுனுக்கு முன்னாடி சிம்பு வெயிட் லாஸ்க்கு முன்னாடி ஷூட் பண்ண சீன்ஸ். அண்ட் அவர் லாக்டவுனுக்கு அப்புறம் வெயிட் லாஸ் ஆகி வந்ததுக்கப்புறம் மேக்கிங் வீடியோலே காமிச்சிருப்பீங்க, தட் விஎஃப்எக்ஸ் யூஸ் பண்ணி டோன் பண்ணிருப்பீங்க, அதுக்கு உங்களோட இன்புட்ஸ்லாம் எப்படி என்ன இருந்தது? Okay. I was surprised. Okay. Like, and the, it's like, because you need time and money to do all that. Mm-hmm. See, Irish man la panirukka. It is possible, but end of the day, evlo nera avanga kudukuringa, evlo panam adukku selavu pandrondrathu matters la. Indha mari or padam already budget vandu shrink aayidathuk apparam andha prachana idu. Adhu vandu VFX they did a great work, and I was even surprised andha quality paakumbodhu. There is absolutely no contribution from my side. Okay, okay. Shoot pannumbodhu normally shoot panitingala? அப்போ வந்து இப்படி நடக்கணும்னு எங்களுக்கு தெரியாது. சார் சிம்பு வாஷ் அவர் தான் இருந்தார், அவர் நாங்கள் ஷூட் பண்ணோம். அப்புறம் பார்த்தா அவர் வந்து 25 kg கிட்ட குறைஞ்சி அவர் தம்பியா மாறிட்டார் தெரியுமே. ஸோ மாநாடுக்கு வந்து வெங்கட் பிரபு சொல்லியிருந்தார் இந்த டீமுக்கு நாங்கள் சில டைம் லூஸ் பண்ணலாம் போட்டு காமிச்சோம், உங்களுக்கு ஏதாவது ரெஃபரன்சஸ் கொடுத்தாரா, இல்லை உங்களுக்கு விஜுவலாக எப்படி அப்ரோச் பண்ணுறது, ஏதாவது இன்ஸ்பிரேஷன்ஸ் இருந்ததா? அவர் அவர் அந்த படத்தில் அவர் எல்லா படத்தையும் அதுலேயும் ரெஃபரன்ஸ் வரும் என்னென்ன டைம் ஆமாம் ஆ அது எல்லாத்தையும் ஒரு முறை பார்த்துருக்கேன்னு சொன்னார், நான் எல்லாமே பார்த்தேன். ஓகே, ஜஸ்ட் ஹேவ் அண்டர்ஸ்டாண்டிங் கோ அபவுட் அப்படின்றதுக்காக. ஸோ இட் ஆல் ஹெல்ப், அதனால ரெண்டு கேமரா வச்சுட்டு எஸ்எஸ் சூர்யா இறங்கும் போது இறங்கி வருவார், ரெண்டு முறை வரும், ரெண்டு முறை யூ வாண்ட் ஃபைண்ட் தி சேம் ஷாட் கெட்டிங் ரிபீட்டட் அகைன். வி ஹேட் டூ கேமராஸ், ஒரே நேரத்தில் ரெண்டு இதுவாக கேப்சர் பண்ணிவிடுவோம், அதை தான் எடிட்டர் யூஸ் பண்ணுவார். ஸோ இட் வாஸ் ஆல் வெல் பிளான்ட். அண்ட் அந்த படங்கள்லாம் பார்க்கும்போது கேவ் அஸ் அன் ஐடியா ஆஃப் ஹவு டு கோ அபவுட்ன்றது ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் இருந்துச்சு, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அந்த ரெஃபரன்சஸ் எல்லாம். வாவ். ஸோ ஆப்வியஸ்லி இப்போ எல்லாருமே தியேட்டரில் என்ஜாய் பண்ணிட்டு இருக்க ஒரு சீன் என்னென்னா, எஸ்ஜே சூர்யா வைஜய் மகேந்திரன் சிம்பு மூணு பேர் இருக்க சீன், இட் இஸ் பேசிக்கலி ஃபார் 50% ஆஃப் த சீன் அது வந்து ஒரு சூப்பர் ஒரு காமிக் எனர்ஜி இருக்கிற ஒரு சீன். அந்த சீனை ஃபார் இன்ஸ்டன்ஸ் அந்த எனர்ஜி இருக்கும் இல்லையா மூணு, அது இட்ஸ் பேசிக்கலி பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட் சீன், மூணு ஆக்டர்ஸுமே வந்து பேக் அண்ட் ஃபோர்த் ஒருத்தருக்கு அப்புறம் டைலாக் மாற்றி மாற்றி அடிச்சிக்கிறது. ஸோ அந்த மாதிரி ஒரு சீனில் அதோட எனர்ஜி மெயின்டைன் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஃபார் இன்ஸ்டன்ஸ் நல்லா போயிட்டு இருக்கும்போது ஷார்ட் கட் பண்ணி வேறு ஆங்கிள்லேருந்து வச்சா ஆப்வியஸ்லி அந்த எனர்ஜி வந்து சஸ்டெயின் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி அந்த எனர்ஜி சஸ்டெயின் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? மல்டி கேமரா போட்டு ஒரு தடியாக ஷூட் பண்ணிட்டீங்களா, இல்லை தனித்தனியாகவா? சி அந்த சீனோட ஒரிஜினல் பிளான் அதான், ஐ பிலீவ் இன் த பர்ஃபார்மன்ஸ், எந்த விஷயத்துலையுமே இல்லை, ஆர்டிஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் தான் ஃபண்டமெண்டல் ஒரு சீன் எலிவேட் பண்ணுறதுக்கு. இதெல்லாம் வேல்யூடிஷன், அவங்களுடைய லைட்டிங், சினிமடோகிராஃபி, என்ன கேமரா யூஸ் பண்ணுறோம், என்ன மாதிரி மூமெண்ட் தரோம், எல்லாமே வேல்யூ அடிஷன் தான். அது இந்த கோர் வந்து அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ். ஆக்சுவலி இந்த சீனுடைய ஒரிஜினல் பிளான் வந்து சப்போஸ் டு ஷூட் இன் பாண்டிச்சேரி, தேர் வாஸ் இது அயன் மேனுஃபேக்சரிங் ஃபேக்டரி ஒன்று பார்த்து வச்சுருந்தோம், ஹியூஜ் ஃபேக்டரி, அது வந்து அயன் கோ இதை வந்து மெல்ட் பண்ணி அப்படியே ஊற்றுவாங்க கீழே, ஆரஞ்ச் கலரில் அயன் வந்து லிக்விடாக ஊற்றும் பேக்ரவுண்டில், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த இடத்துல வச்சு ஷூட் பண்ணுறது இனிஷியல் பிளான், அதை சுற்றி ஆளுங்கெலாம் வேலை செய்கிறாங்க, பயங்கர சவுண்ட் இருந்துச்சு. அப்போது விபி சார் கேட்டாங்க, இல்லை இல்லை கதைப்படி ஒரு ஐசோலேட்டட் பிளேஸ் தானே வச்சுருக்கணும், இங்கே எப்படி இவ்வளோ சவுண்டு இருக்கும், டிஸ்டர்பன்ஸ் இருந்தால் யாரும் வைக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க. ஸோ ஐ செட் வை நாட் வீல் கிரியேட் ஒரு கிளாஸ் பேனலில் ஒரு ரூம் பண்ணிப்போம், அங்கே ஒரு ரூம் இருந்துச்சு சின்னதாக, அதே பெருசாக பண்ணலாம், ஒரு கிளாஸ் பேனல் ரூம், அப்போ சவுண்ட் வராது, அது நல்லா சவுண்ட் ப்ரூஃபாக இருக்கும், அது உள்ளே வச்சுருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ ஆல் 360 யூ வில் ஃபைண்ட் டெப்த், யூ வில் ஃபைண்ட் உருக்குன அயன் வந்து ஊற்றிட்டு இருக்கோம், ரொம்ப நல்லா இருக்கும் விஷுவலான்னு சொல்லி பிளான் பண்ணோம். அதுக்கப்புறம் அங்கே பாண்டிச்சேரியில் சென்னைக்கு ஷூட் பண்ண வேண்டியதாக ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு, சென்னையில் நாங்கள் பார்த்த ஃபேக்டரி வந்து ரொம்ப லாங்கில் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ப்ரொடக்ஷன் ப்ராப்ளம்ல தே செட் நோ யூ ஆர் நாட் கோயிங். நான் ஸ்பெசிஃபை பண்ணி கேட்குறேன், நான் எதுக்கு கேட்குறேன்னா, ஹாலிவுட்டில் வந்து நம்ம படம் எடுத்துக்கிட்டோன்னா அதுக்கு மல்டி கேமரா செட்டப் யூஸ் பண்ணுவாங்க. ஃபார் இன்ஸ்டன்ஸ் ஒரு ரெண்டு மூணு ஆக்டர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்கள அப்படியே பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்பேஸ் இருக்கும் அவங்களது, அண்ட் பெருசாக கட்டிங்லாம் ஐ மீன் ஆன் த ஸ்பாட் கட்லாம் பண்ண மாட்டாங்க. பட் நமக்கு அப்படி கிடையாது இல்லையா, நம்ம க்ளோஸ்அப்புக்கு தனியாக கட் வைப்போம் அண்ட் வைட் ஆங்கிள்லாம் தனியாக கட் வைப்போம், அதனால தான் நான் இதை கேட்டேன். காம்ப்ரமைஸ் அண்ட் லைட்டிங் அண்ட் லென்சிங், நீங்கள் நினச்ச லென்ஸ் போட முடியாது. இந்த கேமராக்கு அந்த லைட் அந்த கேமராவோட லைட் ஃபீல்டு வரும், அந்த கேமராக்கு இந்த கேமராவே ஃபீல்டு வரும், அது மாதிரிலாம் நடக்கும்.
இது எப்ப பண்ணோம்னா அந்த ஆர்டிஸ்ட் வந்து ஒரு முறை தான் அது ரொம்ப இன்டென்ஸ் சீன் பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டெட் அவரால் பத்து முறை நீங்கள் பண்ண வைக்க முடியாது ஒன்ஸ் தான் அவரால் பண்ண முடியும்னா எஸ் ஆக்ஷன் பிளாக்ஸ் நாலஞ்சு முறை நீங்கள் ஃபைட் போட வைக்க முடியாது அப்போ யூ நீட் அ மல்டி கேமரா செட்டப் சில விஷயங்களை ரீக்ரியேட் பண்ணுறது கஷ்டம் பில்டிங் இடிஞ்சு ரெண்டு முறை எடுக்க முடியாது அப்போ நம்ம மல்டி கேமராஸ் போனோம் இட்ஸ் நாட் தட் மூணு கேமரா வச்சு எடுக்கிற படம் தான் எக்ஸ்பென்சிவ் மூவிஸ் கிடையாது இஃப் யூ ரிமெம்பர் நான் அந்த பிளாக் லிஸ்ட் ஒரு சீரீஸ் இருக்கு So not that multi-camera setup வந்து எப்பவும் எனக்கு ஐ டோன்ட் லைக் ஷூட்டிங் வித் ஓகே பிகாஸ் தேர்ஸ் லாட் ஆஃப் காம்ப்ரமைஸ் ஓகே நீங்கள் பேக் லைட்டே வைக்க முடியாது சில ஷார்ட்ஸ் ரெண்டு பேருக்கு நான் இங்கே நம்ம ரெண்டு பேரும் ஷூட் பண்ணோம்னா ஒரு கேமரா அங்கே இருக்கும் ஒரு கேமரா இங்கே இருக்கும் க்ளோஸ் பட் ஆல் ஐ திங்க் லைக் உங்களை மட்டும் நான் வைடராக நான் ஃப்ரேம் பண்ண நினச்சேன்னா அந்த கேமரா எனக்கு ஃபீல் இருக்கும் ஸோ நான் வைடர் லென்ஸ் போட முடியாது டெலியில் தான் போகணும் லைட்டில் காம்ப்ரமைஸ் பண்ணணும் ஸோ ஐ டோன்ட் பிலீவ் இன் தட் பட் சம்டைம்ஸ் இந்த மாதிரி சீன் இருக்குது ரொம்ப இன்டென்ஸான சீன் ஏசி பிளஸ் ஸோ அதே சீனுக்கு நான் திருப்பி வந்து சொல்கிறேன் வெங்கட் பிரபு வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார் தட் இது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 7 minutes வந்து நீங்கள் கண்டினியூஸாக ஷூட் பண்ணியிருந்தீங்க பட் ஆப்வியஸ்லி எடிட்டிங்காக அது கிராஸ் கட் பண்ண வேண்டியதாக இருந்தது அண்ட் இன்டர்கட்லாம் பண்ண வேண்டியதாக இருந்தது ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த 7 minute லாங் அந்த டேக் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொல்லுங்கள் அண்ட் அதை வந்து ஃபைனல் ஃபிலிமில் பார்க்கும்போது கட் ஆனதுக்கு வந்து ஏதாவது டிசப்பாயின்மெண்ட் இருக்கா இட் வாஸ் நாட் a 7 minute ஷார்ட் ஓகே அது ஒண்ணுமே இல்லை அது வந்து இட்ஸ் ஹியூஜ் சீன்ஸ் 6-7 பேஜ் சீன் அது அது இன்ஃபேக்ட் அந்த அந்த தலைகில தொங்கிட்டு இருப்பாரு அங்க ஆரம்பிச்சு எஸ்எஸ்ரியா வெளியே போய் இவர் வந்து அந்த அழுது நிப்பாட்டு வரைக்கும் இட்ஸ் ஒன் சிங்கிள் சீன் அது அது இன்னும் இன்னும் பெருசா போகும் வாட் சிம்பு சார் செட் வாஸ் லைக் ரெண்டு பேரும் டேபிள்ல சேர்ல உட்கார்ந்து பேசுவாங்க ஆஃப்டர் இந்த ஆல் திஸ் கேஸ் எஸ்எஸ்ரியா செட்டில் ஆகி போனா நான் அவன் என்ன சொன்னேன் அப்படின்னு அந்த இடத்துல இருந்தா இந்த போர்ஷன் என்ன பண்ணும் இசை சூர்யாவுடைய அவருடைய போர்ஷன் இருக்கணும் இவருடைய போர்ஷன் இன்னும் நார்மலி வாட் வி டூ இவருடைய ஓவர்சஸ் வரும் ஓவர் த ஷோல்டர் இவருடைய சஜஷன்ல அவர் பேசுவார் அவர் சஜஷன் இவர் பேசுவார் தட்ஸ் ஹவ் வி நார்மலி ஹீரோ என்ன சொன்னார்னா இல்லைங்க நான் வந்து சீனை படித்தேன் ஐ ஜஸ்ட் வாண்ட் டு பர்ஃபார்ம் ஒன்ஸ் எனக்கு கட் பண்ணி போனால் ரொம்ப ஒர்க் ஆகும் தோணல நீங்கள் கட் பண்ணிக்கோங்க எடிட்டில் சி தி இனிஷியல் பிளான் வாஸ் நாட் இட் வாஸ் நாட் கண்டினியூஸ் ஷாட் நீங்கள் கட் பண்ணிக்கங்க ஐ டோன்ட் மைண்ட் பட் ஐ ஜஸ்ட் வாண்ட் டு பர்ஃபார்ம் ஒன்லி ஒன்ஸ் ஓகே நான் ப்ரிப்பேர் ஆகிட்டேன் எனக்கு ஒரே டேக் எடுத்துருக்கேன்னு சொல்லிட்டேன் அதனால் ஜஸ்ட் பிளேஸ் டு வைட் ஆனால் க்ளோஸ் அதனால் சஜஷனே வராது ஓகே ஒரே டேக் ஒரு முறை நடிச்சார் அந்த ஷார்ட் லென்த் வாஸ் சம்மர் அரௌண்ட் 6 minutes 40 seconds இது போச்சு ஓகே நான் ஸ்டாப்பாக அதுக்கப்புறம் அது எல்லாமே இன்டர்கட்டில் தான் வரும் And we knew that we are going to cut that shots but other than the performance on the scene one it looked and it sounded so nice because of one single take performance exactly okay so manal la ungalku favorite scene illa favorite shot na adu enna solluvinga edavadhu iruka ungalku for instance where you tapped your back and said okay good job andha madiri Yes, அது வந்து ஏர்போர்ட்ல இருந்து he will just come out of the airport and he would be running on the right and the shot is my favorite shot okay it's one continuous shot and படத்துல பாக்கும்போது ஒரு மேஜிக்கலா இருந்துச்சு one cinematographer Mr. Madhi right yeah சாகோல shot yeah Srimanthudu it's a famous DP அவரு he called me DP for yesterday and he spoke to me about the film ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேன் சார் உங்கள் ரேஞ்சுக்கெலாம் அதெல்லாம் நான் ஒன்றுமே பண்ணல இல்லை இல்லை ஐ ரிமெம்பர் த ஷார்ட் ஏர்போர்ட்டில் ஒருத்தர் ஓடி வரும்போது கேப்சர் பண்ணியிருந்தீங்களே ஆக்சுவலாக ஹாலிவுட்டில் தான் நல்ல அந்த சஸ்பென்ஷன்ஸ்லாம் வச்ச காரில் ரொம்ப ஷேக்கில் எல்லாம் ரொம்ப அழகாக பிடிச்சிருப்பாங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டார் சார் ஒன்றும் பண்ணல சார் மாருதி ஆம்னியில் என் ஸ்டர் கொரியர் ஓட்ட சொல்லி ஜூமில் பிடிச்சிருந்தேன் சார்
தெரிஞ்ச விஷயம் தான். நீங்க வந்து மிஸ்டர் கேவி ஆனந்த் ஃபார்மர் அசோசியேட், ஸோ அவர்கிட்ட வந்து நீங்கள் கற்றுக்கிட்ட டெக்னிக்ஸோ இல்லை ஏதாவது இந்த படத்தில் ஸ்பெசிஃபிக்காக இல்லை இல்லை ஜென்ரலாகவே ஒரு உங்கள் கெரியரில் யூஸ் ஆன இன்ஸ்டன்சஸ் ஏதாவது சொல்ல முடியுமா? கற்றுக்கிட்ட ஒரு லைன் கிடையாது, நான் கற்றுக்கிட்ட எல்லாமே அவர்கிட்ட மட்டும்தான். பிகாஸ் ஐ டிட் நாட் அசிஸ்ட் எனிபடி எல்ஸ். ஓகே, ஐ கம்ப்ளீட் மை விஷுவல் கம்யூனிகேஷன் 2020 முடித்தேன். நான் 2020 நவம்பரில் அவர்கிட்ட சேர்ந்தேன். 2000 நான் டிகிரி முடித்தேன், அவர்கிட்ட போய் ஜாயின் பண்ணேன் 6 மந்த்ஸில். அதுக்கப்புறம் அவர்கிட்ட நான் 4 ஃபிலிம்ஸ் அசிஸ்ட் பண்ணேன். ஐ கேம் அவுட் பிகேம் சினிமாட்டோகிராஃபர். ஸோ எனக்கு வந்து ஆனந்த் சார் ஸ்டைல் தவிர்த்து நான் வேறு ஷூட்டிங் கூட வேடிக்கை பார்த்துக்கல. ஐ டோன்ட் ஸ்டே இன் ஓகே சம்பேர் நியர் வடபழனி. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து சும்மா ஃப்ரீயாக இருந்தால் ஏவிஎம் ஸ்டுடியோக்குள்ளே போய் ஏதோ ஒரு ஷூட்டிங் நடக்கும், அது வேடிக்கை பார்ப்பேன். இப்போ என்ன மாதிரி லைட்டிங் பண்ணுறாங்க, வேறு டிபி எப்படி லைட் பண்ணுறாங்க. எனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சதில்லை. ஐ நெவர் சீன் அ சினிமா ஷூட் எக்ஸப்ட் மிஸ்டர் கேவி ஆனந்த் ஷூட். ஓகே, அது மட்டும் தான். ஸோ வாட் எவர் ஐ லேர்ன், நீங்கள் ஒன் சொல்ல தேவையில்லை, நான் பண்ணுறது எல்லாமே அவர் எனக்கு கற்றுக் கொடுத்தது மட்டும்தான். ஸோ நீங்கள் டெபியூ பண்ணது வந்து 2010 அங்காடி தெரு, ஆல்மோஸ்ட் ஒரு 11 இயர்ஸ் ஆயிடுச்சு. ஹவு ஹேஸ் த ஜேர்னி பீன்? இட் வாஸ் கிரேட் ஜேர்னி. ஐ ஹவ் இம்ப்ரூவ்ட் அ லாட், ஐ ஹவ் லேர்ன்ட் அ லாட், ஐ ஹவ் மேட் பிளென்டி ஆஃப் மிஸ்டேக்ஸ், அதெல்லாம் திருப்பி நான் கரெக்ட் பண்ணியிருக்கேன், எல்லாமே நடந்துச்சு. இட் வாஸ் அ வெரி குட் லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ். அண்ட் ஐ ரியலி லவ் திஸ் ப்ரொஃபஷன். எல்லாருக்குமே வந்து உங்கள் வேலையை பிடிச்சி பண்ணுறதுக்கான இது எவ்வளோ பேருக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும்னு தெரியாது. அங்காடி தெருவை வந்து எவ்வளோ இன்ட்ரெஸ்டோட போய் நான் ஒர்க் பண்ணணும், அதே இன்ட்ரெஸ்டோடு தான் நான் மாநாடு பண்ணிட்டுருக்கேன். ஸோ ஐ டோன்ட் நோ, இது வந்து எல்லாருக்கும் வந்து அவருடைய ஆப்பர்ச்சுனிட்டி, அவங்க பண்ணுற ஜாப்ல சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குமான்னு தெரியும். ஐம் ரியலி ஹாப்பி அபவுட். ஸோ உங்கள் கெரியர்லேயே மாநாடு தான் பிக்கஸ்ட் சேலஞ்சுன்னு சொல்லலாமா, ஆர் ஹாவ் யூ ஃபேஸ்ட் பிகர் கிரியேட்டிவ் சேலஞ்சஸ் பிஃபோர்? ஃபர்ஸ்ட் படம் பிகஸ்ட் சேலஞ்ச் ஷூட்டிங் இன் ரங்கநாதன் ஸ்ட்ரீட் லைவ் லொக்கேஷன், மிகப்பெரிய சேலஞ்சாக தான். சரி, ஃபர்ஸ்ட் படத்துலேயே ஒரு பெரிய சேலஞ்சாக ஹேண்டில் பண்ணியிருக்கேன். என்னோட தேர்ட் ஃபிலிம் அகேன் மாநாடு போகிறதுக்கு அந்த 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 மாநாடு போர்ஷன் இருக்கு இல்லையா, பிஃபோர் கோ கோ அதில் இதே மாதிரி பாம் பிளாஸ்ட் இருக்கும், இதே மாதிரி ஸ்டேஜ் இருக்கும், எல்லாமே நடக்கும். ஒன்லி திங் இஸ் அந்த சீன் கண்டெக்ட் மட்டும் தான் மாறும். எனக்கு நெக்ஸ்ட் ரிலீஸ்க்கு ரெண்டு படம் வெயிட்டிங்க. ஓகே, இன்ஃபேக்ட் எஸ்எஸ் சூர்யா ஹீரோவா நடிச்சு பொம்மை பண்ணிருக்காரு. ஓகே ஓகே, பொம்மை. அப்புறம் December 25th என்ன சொல்ல போறாரு ரிலீஸ் ஆகுது. ஓ ரைட், ஓகே, ஒன் ஆஃப் மை ஃபேவரட் ஃபிலிம். ஓகே, ஜஸ்ட் ஷாட் தட் ஃபிலிம் ஃபார் 38 டேஸ்ல நான் முடிச்சிருக்கேன் அந்த படத்தை. இட்ஸ் மை ஃபேவரட். ஓகே, மாநாடு வந்து ஆக்சன் ஸ்கிரிப்ட் அது. இது வந்து இட்ஸ் எ லவ் ஸ்டோரி. இட்ஸ் எ லவ் ஸ்டோரி. ஐ ஹவ் ட்ரீட்டட் தி என்டைர் ஃபிலிம் லைக் an art film. ஆட் எப்படி இருக்கும் அப்படிதான் நான் படம் எடுத்திருக்கேன். It's my favorite. I really believe that the film is going to do big. So adha the next two releases adu, and my next would be an action sports drama. Okay, sports drama with Vishnu Vishal. Okay, thank you very much Richard, I had a lovely time talking to you. Thank you. Thank you sir.